நம்ம மெக்கானிக் நண்பர்களே, அதாவது ஒவ்வொரு டைம் ஏசி மாட்டும் போதும் இந்த மாதிரி இன்னர் ஸ்ப்ரிங் பல்டர் யூஸ் பண்ணது ரொம்ப முக்கியம். எதுக்காக அப்படின்னா, அந்த ஃபுல் லோடு கொடுத்ததை நம்ம பெண்ட் பண்ணும்போது அந்த செவர் இருக்கிற இடத்துல பெண்ட் ஆகிறதுக்கும் பிஞ்ச் ஆகிறதுக்கும் ரொம்ப பிஞ்ச் ஆகி டேமேஜ் ஆகிறதுக்கு கூட சான்ஸ் இருக்குது. அதுக்கடுத்து நம்மளுக்கு அது செக் பண்ணுறது ரிஸ்க்கான வேலை. அதனால் கரெக்டாக ஸ்ப்ரிங் பல்டரை வச்சு ப்ராப்பராக யூஸ் பண்ணி பெண்ட் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப நல்லாவே பெண்ட் இருக்கும். நீங்களும் யூஸ் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள்.